வீட்ல ஏசி டிவின்னு ஃபிக்ஸ் பண்றதுக்காக கார்பெண்டர்ஸை கூப்பிட வேண்டிய அவசியம் இருக்கா? அதுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்றீங்கன்னா அதுக்கான ஒரு சொல்யூஷனா ஆல் இன் ஒன் பவர்ஃபுல் கார்ட்லெஸ் ட்ரில் மிஷின் பிளஸ் 24 ஆக்சசரிஸ் தாங்க உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கோம். இதுல ஒரு ட்ரில் மிஷின் கிடைக்க போது, ஒரு பேட்டரி இருக்க போகுது, 6 ட்ரில் பிட்ஸ் இருக்க போது, 6 ஸ்க்ரூ டிரைவர் பிட்ஸ் இருக்க போது, ஒரு ஃபிளெக்சிபிள் ஆர்ம்ஸ் இருக்க போது, 9 போல்ஸ் அண்ட் பிட்ஸ் இருக்க போது, 2 பிட் ஹேண்ட்லர் இருக்க போது. இது நீங்க உங்களுடைய கார்ட்போர்ட் ஆகட்டும், கிச்சன்ல ஆகட்டும், நீங்க எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்க போது. பாத்ரூம்ல ஆகட்டும், இல்ல ரேக்ஸ் ஏதாவது ஃபிட் பண்ணுமா, கீஸ் ஹோல்ட் பண்ணுமா, மிரர் செட் பண்ணுமா, எல்லாத்துக்குமே இது பெர்ஃபெக்ட்டா இருக்க போகுது. ட்ரில் மிஷின் அண்ட் ஸ்க்ரூ டிரைவர் உங்களுக்கு கிடைக்க போது ஒரே காம்போல. வால்லே ஆகட்டும், வுட்லே ஆகட்டும், மெட்டல் ஆகட்டும், அக்ரிலிக் ஆகட்டும், இது யூஸ் பண்ணும்போது நல்ல குவாலிட்டி மட்டும் இல்லாமல் 3 ஸ்பீட்ல கூட இதை நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணலாம். ரிவர்சபிள் ஃபங்க்ஷன்ல இருக்கிறதுனால ஸ்க்ரூ ரிமூவ் பண்றதுக்கும் டைட் பண்றதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்க போகுது. இதுல ஃபிளெக்சிபிள் ஆர்ம்ஸ் வரதுனால ஸ்மால் பிளேசஸ்ல கூட நீங்க இதை ட்ரில் பண்றது ரொம்பவே ஈஸியா இருக்க போகுது. 600 RPM மட்டும் இல்லாமல் இன்பில்ட் LED லைட் இருக்க போது, 1200 mAh பேட்டரியும் இருக்கிறதுனால நீங்க இதை யூஸ் பண்றது ரொம்பவே சுலபமா இருக்க போது. கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க.